என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு 2 புதிய மீன்களை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதை தான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம சேலுக்காக தான் வாங்கினது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகே, கொஞ்ச நாள் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து அதாட்ட வளரட்டும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் இது வரைக்கும் நம்ம வாங்கினதுலேயே ரொம்ப பெரிய மீன் இது தான். இருங்க காட்டுறேன். இந்த 2 மீன் மட்டும்தாங்க வாங்கியிருக்கோம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆரஞ்சு கலரில் உள்ள சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஒரு பெரிய மான்ஸ்டர் கொய்கார்ப்புங்க. கொய்கார்ப்பு தான் ஆட் பண்ண போகிறோம். இதில் தான் நல்லா பயங்கரமான கவரில் வச்சு வந்துருக்கு. ரெண்டே 2 கொய்கார்ப் மட்டும்தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நம்ம வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் ஆட் பண்ண போகிறோம். சரி ஓகே, இதில் வந்து தண்ணி வந்து ஃபில் பண்ணலாம். இதில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஜீப்ரா வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஜீப்ரா வந்து 500க்கு மேலே வந்து வளர்த்துருந்தோம். அதனால் வந்து நல்ல க்ரோத் ஆச்சு. ஸோ அதனால் வந்து நான் அப்படியே சேல் பண்ணிட்டேன். நல்லா சின்னதாக போட்டு நல்லா பெருசாக வந்துச்சு. அதை அப்டேட் வந்து பண்ண முடியல. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணதுக்கு அடுத்து நம்ம ஃபிஷ்ஷை வந்து ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே பிடிச்ச தண்ணியை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மூணு குடம். நாலு குடம் ஆட் பண்ணிட்டோம். அடுத்து ஒரு 5ஆவது குடம். இப்போ வந்து இதில் ஒரு 5 குடம் வரைக்கும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே வந்து ஆட் பண்ணணும்னா கண்டிப்பாக தாவி வந்து கீழே குதிச்சிரும். சரி ஓகே, தண்ணி வந்து செட் ஆகணும். செட் ஆனதுக்கு அடுத்து மீன்கள் வந்து ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மீனை வந்து நான் பிரித்து வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். இவ்வளோ நேரம் இந்த தண்ணியில் தான் நான் வந்து மொத்தமாக ஊற்றி இதை வந்து மேலே வந்து வச்சுருந்தேன். சரி ஓகே, அந்த தண்ணிக்கு செட் ஆகிருக்கும். இதை வந்து நம்ம வந்து கவரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து அன்பாக்ஸ் வந்து நம்ம வந்து பண்ணலாம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த தண்ணி தான் ஊற்றிருந்தேன். ஸோ அதனால் இந்த தண்ணியே வந்து கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து மீன்களை வந்து எடுக்க போகிறோம். இப்போ வந்து கவரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுனா பெரிய சைஸ் கொய்கார்ப்புங்க. இது நம்ம நல்ல ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப கூட தான். யார் வேணும்னாலும் சொல்லுங்கள். இந்த மாதிரி கொய்கார்ப்பு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தந்துடலாம். ஃபஸ்ட்டு கொய்கார்ப்பு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கண்ணே, உள்ளக்க எவ்வளோ பெருசாக இருக்குதுன்னு பாருங்க. ரெண்டுமே செம்ம கலர், ஆரஞ்சு ப்ளஸ் வந்து ஒயிட்டு. ஸோ இதில் தான் எனக்கு பிடிச்சிக்கும் இந்த கலரு. ஸோ அதனால தான் வந்து இதை வந்து வாங்கியிருக்கு உள்ளக்க. இதை வந்து இந்த தண்ணியை அப்படியே ஆட் பண்ணிடலாம், இன்னும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து நம்ம புது தண்ணியில் வந்து எடுத்துக்கலாம். பாருங்கங்க, நல்ல பெரிய சைஸு. நம்ம சார்க் இருக்குது பார்த்தீங்களா, சார்க்கோட கொஞ்சம் பெருசாக இருக்குமோன்னு தெரியுது. ஆனால் சார்க் அளவு தான் இருக்கும். ஒவ்வொன்றும் குறைஞ்சது ஒரு 300-400 கிராம்னாலும் இருக்குங்க கண்டிப்பாக. செம்ம சைஸாக இருக்குங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் நேரம் தண்ணிக்கு செட் ஆகட்டும். செட் ஆனதுக்கு அடுத்து நம்ம வந்து அதை எடுத்து வந்து ஆட் பண்ணலாம். அப்போ மேலே காட்டுறேன். இது வந்து அந்த டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இது பயங்கரமாக துள்ளும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் நேரம் கழித்து வந்து இதில் வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 2 மீன்களும் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி செட் ஆயிடுச்சு. இதை நம்ம தூக்கி வந்து இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். சரி ஓகே, மெதுவாக வந்து இதை வந்து தூக்கிக்கலாம். கைட்டை தான் வந்து எடுக்க போகிறோம். இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணியாச்சுங்க. ஒன்று பாருங்களேன், இதுனா ஒரு பாண்ட் செட்டப்னா எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்து இதையும் நம்ம மெதுவாக தூக்கிக்கலாம். பிடிச்சிக்கிறேன். அதில் தான் ஆட் பண்ணிடுச்சுங்க. சேம் கலரு, பார்க்க நல்லா இருக்குல்ல. ஆரஞ்சு வித் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருந்துருக்கு. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன இது வந்து கொஞ்சம் தாவும், நம்ம அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணணும். நல்லா பெரிய இதாக ஓடு தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதாட்ட இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஓவர்வியூவாக வந்து காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
ஃபிஷ்ஷை வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரெண்டும் அதாட்ட இருக்கட்டும். இதில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஆகும். ஏன்னா இப்போ தான் வந்து அது வெளியே இருந்து வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து 1 டே வரைக்கும் வந்து அதாட்ட வந்து தண்ணியில் இருந்தால் தான் அதுக்கு நல்லா செட் ஆகும். ரெண்டுமே வந்து கலர் வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குது. ரெண்டுமே ஆரஞ்சு வித் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு. இது நல்லா ஆரஞ்சாக இருக்குது. அதில் வந்து ஆரஞ்சு வித் ஒயிட்டும் வந்து பார்த்திங்கன்னா கலந்துருக்கு. இது வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டும் வந்து கலந்துருக்கு. ஸோ ரெண்டுமே ஒரு சேம் சைஸுங்க. நல்ல பெரிய சைஸாக வந்து இருக்குது. இது வேணும்னா கண்டிப்பாக நம்ம கடையில் வந்து வாங்கிக்கோங்க. இது நல்ல பெரிய சைஸாக இருக்குது. சரி ஓகே. இது வந்து நம்ம பாண்டு இந்த செட்டப்பில் வந்து அதாட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து வாங்கியிருக்கு. அதுபோக இதுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து ஏர் பம்ப் வந்து தேவைப்படும். எதுக்காகனா இது வந்து நல்லா பெரிய மீனா, இந்த தண்ணி வந்து அதுக்கு அவ்வளோவா செட் ஆகாது. ஸோ அதனால் ஏர் பம்ப் வந்து அதுக்கு கொஞ்சம் ஆக்சிஜன் வந்து அதிகமாக தான் தேவைப்படும். வாய் வந்து பாருங்கங்க எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே. அதாட்ட இருக்கும். பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய இது வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொய்க்கார்ப் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நல்ல சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. ஸோ அதனால் நம்ம பெரிய ஏதாவது கண்ணாடி தொட்டி வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் வந்து போட்டோம் அப்படின்னா ஷோகேஸ்க்கு வந்து பயங்கரமாக வந்து இருக்கும். எனி டைம் வந்து அது சுற்றிக்கிட்டே இருக்கிறது, ஆக்டிவாக இருக்கிறது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் நல்ல சைஸு, ரொம்ப பெரிய சைஸு. கொய்க்கார்ப் வாங்கினதுலேயே இதான் நம்ம வந்து வாங்கினதுலேயே ரொம்ப பெருசு. இது வந்து நான் ஒரு பாண்ட் செட்டப்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2 மட்டும் வந்து வாங்கி போட்டிருக்கோம். நல்லா கலருமே சூப்பராக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோவோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.